ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஃபுட்டை பற்றின ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் லெவன் டிஷ்ங்கிற ஒரு ரெஸ்டாரண்ட் வந்திருக்கேன். இது வந்து ஒரு லெபனீஸ் ஸ்டைல் ரெஸ்டாரண்ட். இங்கே வந்து லெபனீஸ், டர்க்கிஷ் அண்ட் சிரியன் கைண்ட் ஆஃப் ஃபுட்ஸ் எல்லாமே கிடைக்கும். அதில் எங்களோட பர்சனல் ஃபேவரட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 3 வெரைட்டி ஆஃப் ஷவர்மா இங்கே கிடைக்கும். அது எங்களுக்கு வந்து மோஸ்ட் ஃபேவரட் டிஷ். இங்கே வந்து நாங்கள் மோர் தென் 20-30 டைம்ஸ் சாப்பிட்ருக்கோம். ஆனால் 20-30 டைம்ஸுமே வந்து நாங்கள் எப்படி சாப்பிட்ருக்கோம் அப்படின்னா டேக்அவேவே தான் சாப்பிட்ருக்கோம். ஏன்னா இங்கே டைனிங்கில் விட ட்ரைவ் த்ரூவில் எடுக்கும்போது வந்து காஸ்ட் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதுக்கு என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு 7 o'clock 8 o'clockலாம் வந்து செம்ம க்ரௌடாக இருக்கும். இங்கே நிற்கவே ஆக்சுவலாக கார் பார்க் பண்ணவே இடமே கிடைக்காது. அதனால் நாங்கள் எப்போவுமே வந்து ட்ரைவ் த்ரோவில் எடுத்துகிட்டு போய் ட்ரைவ் த்ரோலேயே நாங்கள் மோஸ்ட்லி வந்து 30 minutes 45 minutes அப்படிலாம் வெயிட் பண்ணியெல்லாம் வாங்கி சாப்பிட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் யூடியூப்பில் போடணுங்கிறதுக்காக இன்றைக்கி உள்ளே போய் டைனிங்கில் ட்ரை பண்ணலான்னு யோசிச்சிருக்கோம். சரி, வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இது வந்து சஜ் ஷவர்மா. இது சஜ் ஷவர்மானா இதில் வந்து சஜ் ப்ரெட் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த தின் ப்ரெட்டில் அதில் ஷவர்மா, சிக்கன் அந்த ஐட்டம் எல்லாமே வச்சு ரோல் பண்ணி கொடுப்பாங்க. இந்த செகண்ட் ஒன் வந்து சீஸ் ஷவர்மா. இதில் வந்து இதுதான் வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஷவர்மா. இதில் வந்து சிக்கன் அந்த ஷவர்மாவோட இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் வச்சு ட்ரெடிஷ்னல் அவனில் பேக் பண்ணி கொடுப்பாங்க. இது வந்து ஃப்ரூன் ஷவர்மா. இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா அரபிக் ப்ரெட்டில் 2ஆக கட் பண்ணி அது உள்ள இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் வச்சு கொடுப்பாங்க. ரித்தன்யாவுக்கு எப்பயுமே வந்து ஷவர்மா வந்து ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் வந்து சீஸ் ஷவர்மானா ரொம்ப பிடிக்கும். நாங்கள் எப்பயுமே ஆர்டர் பண்ணும்போது ஸ்பைஸியாக தான் ஆர்டர் பண்ணுவோம். சம்டைம்ஸ் ஸ்பைஸியாக இருக்குன்னு கொடுப்பா, அப்படி இல்லைன்னா அவளே நல்லா சாப்பிடுவாள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நீங்களும் ஒன் டைம் இங்கே போய் சாப்பிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராவது துபாயில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இதை மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோட நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணுற வரைக்கும் பை பை, டேக் கேர்.